ஆ, ஆ. நிதானமா சொன்னாதான் அந்த அவர் அவர் மனச நம்ம பிடிக்க முடியுங்கிறாரு. அது என்னன்னு எனக்கு புரியல கொஞ்சம். கடைசியில விளக்கம் சொல்லுங்க. எப்படி சொன்னாலும் அத நம்ம என்ஜாய் பண்ணி நம்ம சொல்றோம் பகவான கூப்பிடும்போது. அவ்வளவுதான். நம்ம எல்லாம் அதுல ஒரு ஒரு நிலையில இருக்கோம் இல்லையா? நம்மளோட குழந்தைய ஆஹ் கூப்பிடும்போது ஒரு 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 டைம்ல ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுறோம். நமக்கு என்ன டைம் இருக்கு? இப்ப அடுத்த ஒரு ஆஹ் நிமிஷத்துக்குள்ள நம்ம முடிக்கணும். இல்ல நமக்கு நிறைய டைம் இருக்குன்னா நல்லா என்ஜாய் பண்ணி ஒரு இது பண்ணலாம். சோ அங்க ஆமா மெயின் வந்து அந்த கிருஷ்ண உணர்வோட நம்ம கரெக்டா இருக்குமான்றதான். ஆமா ஆமா ஆமா. கரெக்ட் கரெக்ட் அது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு பிரணதி Hare வாசிக்கிறீங்களா? Krishna. Yes, Mataji. Yes, Mataji. Hare Krishna. வாசிங்க Om பிரபு. Namo ஹரே கிருஷ்ணா. Bhagavate Vasudevaya. Namo Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om பிரபு Manjana உங்களுக்கு கஷ்டமா இருந்தா Timirandasya. நான் சொல்லிக்கிறேன் பிரபு. நீங்க Illa இருமிட்டே Mataji. Illa இருக்கீங்க. Mataji. பரவாயில்லையா? Illa ஓகே Seri ஓகே. Seri. Hare. Om Manjana Timirandasya. Jnananjana Shalakaya. Sakshurunmilidam. Yena Tasmai Sri Gurave Namaha. श्री चैतन्य मनोपीष्टम स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदादि सवपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुधपदकमलं श्रीगुरुं वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सगण ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते सप्तकांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतृभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदेशे नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगत्पिताय कृष्णाय गोविंदाय नमो नमः श्री गुरुवे गौरचंद्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय भक्त नमो नमः नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. ஹரே कृष्ण கிருஷ்ணா. कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी थैंक यू माता जी ஹரே श्री கிருஷ்ணா कृष्ण பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே थैंक यू கிருஷ்ணா. வாய்ஸ் ஆடிபிளா இருக்குங்களா? ஸ்லைடு ஷேர் यस பண்ணிருக்கேன். माता जी தெரியுதுங்களா பிரபு? क्लियर இல்ல வரல மாता जी பாருங்க. यस माता जी ஹரே கிருஷ்ணா क्लियर பிரபு. இப்போ பிரணாம் வருது பிரபு. ஹரே இப்போ கிருஷ்ணா. வருது. ஓகே श्लोकम மாதாஜி. 5 to தேங்க்யூ 16 மாதாஜி. எஸ் பிரபு. தேங்க்யூ பிரபு. இன்னைக்கு 2 பக்தர்கள் வரேன்னு சொல்லியிருக்காங்க நம்ம கிளாஸ்க்கு. மீண்டும் हरि நம்மளோட இணையறாங்க. யார் யாரு? யுகேந்திர பிரபு வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. அதான் அவர் ஒன்றும் கம்யூனிகேட்டே பண்ண மாட்டேங்கிறாரு மாதாஜி. நம்பர் கேட்டேன், ஓகே ஓகே. டைரக்ட் மெசேஜ். நான் உங்களுக்கு அனுப்புறேன். அவரு நமக்கு அட்மினா இருந்தாங்க பிரபு. நீங்க வரதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க நிறைய சேவை பண்ணிருக்காங்க நமக்கு. யுகேந்திர பிரபு, சிவனார் பிரபு அவங்க எல்லாம். நடுவுல கொஞ்சம் அவங்களோட வேலை பலுவதுனால கொஞ்சம் இதுல இன்னைக்கு நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணோன்னு அவங்க வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலையில இருக்காங்க இல்லையா? சோ இன்னைக்கு வந்துட்டாங்க. யுகேந்திர பிரபு. ஹரே கிருஷ்ணா. நம்பர் ஷேர் பண்ணிட்டார் மாதாஜி. ஓகே ஓகே. हरे कृष्णा தேங்க்யூ माताजी। பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ சோ மச். சிவனார் பிரபு வந்திருக்காங்களா? சிவனார் பிரபு மேபி இல்லைங்க ஜாயின் माताजी। பண்ணுவாங்களா? ஓகே ஓகே. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நமக்கு எப்படியாவது 5வது அத்தியாயம் முடிக்கணும்னு பார்த்தோம். நேத்து முடியல. இன்னைக்கு 6வது அத்தியாயத்தோட முடிக்கணும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. யுகேந்திர பிரபு நீங்க ஆல்ரெடி நீங்க லிசன் பண்ணிருக்கீங்க. நீங்க பாருங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம அப்புறமா இது பண்ணிக்கலாம். இந்த ओके மத்த माताजी। 4 சாப்டர் கூட நம்ம குயிக்கா அப்புறமா கூட நம்ம பாத்துக்கலாம். நீங்க ஜஸ்ட் விசிட் பண்ணுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதை போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. இந்த அறியாமைன்றது ஒரு இருளுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கு. சோ அத வந்து ஞானம் என்னும் சூரியனை கொண்டு நம்ம வந்து விளக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அறிவொளி என்பது எதன் மூலமாக கிடைக்கப் பெறுகின்றது? பகவத்கீதையின் மூலமாக. இந்த ஞானத்தை அறிவதனால் நமக்கு என்ன கிடைக்குது? அந்த அறியாமைன்ற இருள் நம்மளை விட்டு போகுது. 5வது அத்தியாயத்தோட தலைப்பு என்ன?
கர்மயோகம் 5வது அத்தியாயம், கிருஷ்ண 5வது உணர்வின் அத்தியாயம். கர்மயோகம் கிருஷ்ண உணர்வு. கர்மயோகம் கிருஷ்ணர் சந்நியாச யோகம் இல்லையா? நம்ம செய்கின்ற செயலோட பலன்கள் மேல பற்றில்லாம இருக்கிறதுதான் வந்து சந்நியாசம். அதுதான் உண்மையான சந்நியாசம் பகவான் சொல்லியிருக்காரு. சோ அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சோ பகவானை பற்றிய அறிவை உடையவர் என்பதால் பகவானின் வாழ்க்கைக்கான பாடம் பிரதிநிதிக்கு பகவானுக்கு அளிக்கப்படும் அனைத்து மரியாதை அளிக்கப்பட்டாலும் அவர் தன்னை ஒருபோதும் பகவான் என்று கூறிக்கொள்வதே இல்லை. சோ நம்ம வந்து அவருடைய பக்தர்களை வந்து பகவான் நம்ம சொன்னாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை பொருட்படுத்தவே மாட்டாங்க. ஆனா நிறைய தற்குறிகள் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் வந்து தவறானது. அப்ப அந்த உயர்ந்த பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, அத ஒரு அது வந்து ஒரு தவறான விஷயமா பாக்குறாங்க. இவன் சைத்தன்ய மகாபிரபு சொல்லும்போது கூட அவர் என்ன பண்றாரு, 2 காதுகளையும் பொத்திக்கிறார். நான் வந்து கிருஷ்ணருடைய இது கிடையாது அப்படிங்கிறார். ஆனா சாஸ்திரத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, இந்த யாரெல்லாம் அவதாரம் நம்ம வந்து கிளைம் பண்றாங்களோ அப்ப அவங்களுக்கு வந்து ப்ரூஃப் வந்து நமக்கு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி அவங்க தோன்றுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ சைத்தன்ய மகாபிரபுக்கு இருக்கு. ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட பாவத்தை எடுத்துட்டு கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ணார் 500 வருடங்களுக்கு முன்பு மேற்கு வங்கத்தில் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ பக்தர்களை வந்து நம்ம பகவானுக்கு ஈக்குவலா சொன்னாலும் அவங்க அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ எப்போதும் ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகலிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றதோ அப்போது பூரண ஞானத்தினால் அவன் தனது கலங்கங்களிலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகின்றான். ஏன் நம்ம இதை பாக்குறோம்னா அடுத்து வரக்கூடிய அத்தியாயம் அஷ்டாங்க யோகம், அதாவது அந்த தியான யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ நம்மளுடைய புத்தி, மனசு, நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம சரணாகதி பண்றது அனைத்தும் பகவான் மேல நிலைநிறுத்தப்படும் போது நம்ம ஒரு பூரணமான முழுமையான ஞானத்துல இருக்கோம். ஏன்னா அவரே நமக்கு அடைக்கலம் அப்படின்றதுனால. அப்படி இருக்கிறதுனால இந்த பௌதிகமான கலங்கங்கள்ல இருந்து முற்றிலும் நாம தூய்மை அடைந்து விடுதலை பாதையில் நாம் முன்னேறுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளுடைய அனைத்து இதையும் நம்ம எங்க வைக்கணும், பகவானுக்கு. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சம நோக்கில் காண்கின்றான். சோ அனைத்தும் அறிந்த பக்குவமான அந்த பண்டிதர்கள் அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா அந்த இருமைகள் கிடையாது. எல்லாரையும் ஒரே மாதிரி அவங்க பாக்குறாங்க. உயர்ந்த பண்டிதராகட்டும் இல்ல நாயை தின்னக்கூடிய ஒரு சண்டாளனாக இருக்கட்டும், 2 பேரையும் வந்து ஒரே மாதிரிதான் அவங்க பாக்குறாங்க. ஒரே மாதிரி பாக்குறாங்கன்னா என்ன அர்த்தம், இவனும் ஒரு பரமாத்மா, அவருக்குள்ளயும் வந்து பரமாத்மா இருக்காரு, இவருக்குள்ளயும் ஒரு பரமாத்மா இருக்காரு. அப்ப அவங்கள வந்து நம்ம ஒரே மாதிரி மரியாதை செலுத்தணும் அப்படின்ற மாதிரி. அவங்களுக்குள்ள வந்து உயர்வு தாழ்வு அந்த மாதிரியான வேறுபாடுகள் எல்லாம் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விலங்குகள், மனிதர்கள் எல்லாருக்குள்ளயும் வந்து பகவான் இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, அந்த புலால் உண்பது, பசுவதை அதெல்லாம் தவிர்க்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ உடல் ரீதியான வேற்றுமைகள் இல்லாமல் பரமாத்மாவின் இருப்பை உணர்ந்து பகவான் அனைவரின் நண்பர், பகவான் பாரபட்சம் மற்றவர் அப்படின்றத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு வந்து யாரிடத்திலையும் எந்த ஒரு பேதம் கிடையாது, அவர் அனைவரின் நண்பரும் கூட அப்படின்றத நாம உணர்ந்து கொள்ளணும். அவர் எல்லாருக்குள்ளேயும் இருக்கின்றார். ஏன்னா நம்ம பார்த்தோம் பகவானுடைய அவதாரங்கள் எண்ணற்றது. அதுல இந்த புருஷ அவதாரம் மகாவிஷ்ணு அல்லது காரணதகசாய விஷ்ணு, கர்ப்போதகசாய விஷ்ணு, சிரோதகசாய விஷ்ணுன்னு பாக்குறோம் இல்லையா? சோ பகவான் எல்லாருக்குள்ளாரையும் வந்து சிரோதகசாய விஷ்ணுவாக வீற்றிருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ உண்மையான ஞானம்னா என்ன அப்படின்னா, நான் வேற, இந்த உடல் வேற. ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம், பரமாத்மாவை பற்றி புரிந்து கொள்வது விஞ்ஞானம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த உடலுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வேறுபாடை உணர்வதுதான் வந்து உண்மையான ஞானம்ன்றத பார்க்கலாம். ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பிறப்பின் நியதிகளை ஏற்கனவே வென்றுவிட்டனர். பிரம்மனை போன்றே தோஷமற்று இருப்பதால் அவர்கள் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவர்கள். சோ அவங்க யாரு, எல்லாரையும் ஒரே மாதிரியான தளத்தில் வச்சு பார்க்கக்கூடியவங்க வந்து உயர்ந்தவர்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிர்தோஷம். அப்படிப்பட்ட தன்னை உணர்ந்த ஆத்மா விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு இருக்கின்றான். அவன் எப்போதும் தோஷமற்றவன், அவருக்கு எதுவுமே கலங்கங்கள் கிடையாது.
சோ பகவானை போலவே அவரும் ஒரு சமத்துவ தலத்தில் இருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. எவனொருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவனொருவன் ஸ்திர புத்தியுடனும் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாகவும் உள்ளானோ அவன் ஏற்கனவே பிரம்மனின் நிலை பெற்றவன். பகவான 3 நிலையில புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷன். சோ விருப்பு வெறுப்பு எதுவும் கொள்ளாம ஒரு உயர்ந்த உறுதியான புத்தியோட பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்காங்க இல்லையா, அவங்க நிலைத்து இருக்காங்க. சோ அவர்கள் பிரம்மனில் நிலை பெற்றவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அப்படி அந்த ஸ்திர பிரஜன் அவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உடலுடன் தொடர்புடையவற்றை அடையும் போது மகிழ்ச்சியோ, அந்த மகிழ்ச்சியை இழக்கும் போது வருந்துவதோ இல்லை. உடல் சார்ந்த விஷயம் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ப துன்பங்களை அவங்க பொருட்படுத்துறது கிடையாது. ரெண்டையும் ஒரே மாதிரி எடுத்துக்குவாங்க. எக்ஸாம்பிள் எப்படி பாத்தீங்கன்னா, நமக்கு உடல் உபாதைகள் வந்துருச்சு, இல்ல நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அல்லது துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அதை ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். உடலே நான் அப்படின்ற ஒரு தவறான அடையாளத்தில் அவங்க மயங்குவதே கிடையாது. நீங்க பரதரை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மானுட பரதர் ஸ்திர புத்தி அல்லது நிலைத்த புத்தியோட இருக்காங்க. பரம உண்மையின் பூரண விஞ்ஞானத்தை அறியும் தளத்தில் இருக்கின்றார்கள். சோ இப்படி முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன்களால எப்பவுமே கவரப்படுவதே இல்லை. எப்போதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கிறாங்க. அதுக்குதான் சமாதி அப்படின்றது. இவ்விதமாக அவங்க பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். சோ எப்பவுமே பகவான ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பௌதிகமான விஷயங்கள்ல ஈடுபாடு இல்லை, அதுல வரக்கூடிய இன்ப துன்பத்திலயும் ஈடுபாடு இல்லை. அப்ப அவங்க எப்பவுமே நிலையா சுகத்தை அனுபவிக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்க என்ன பண்றாங்க, இந்த பௌதிகம் சார்ந்த விஷயங்கள்ல இல்லாம ஐம்புலன்களையும் கிருஷ்ண பக்தியில் ஈடுபடுத்துறதுனால அவங்க எப்போதும் தூய்மை அடைகின்றார்கள். சோ ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால், இந்த புலன் இருக்கிறதுனாலதானே அது எங்க போதும் அங்க மனம் லயிக்கின்றது. அதன் மூலமாக நமக்கு விளைவுகள் இன்பம் துன்பம் அதுல நம்ம ஆட்கொள்ளப்படுகின்றோம். சோ இந்த ஜட புலன்கள்னால எங்க இன்பம் வந்துச்சு அப்படின்னா துன்பமும் இருக்கு அப்படின்றத ஞானம் வரும்போது அதுல கட்டுப்படுத்திக்கிறாங்க. இதுக்கு எப்படி நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம்? இதோட இந்த ஸ்லோகத்தோட புரிதல் என்னவா இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஏன் நீங்க 3 பேர் கம்மி ஆயிட்டாங்க? யுகேந்திர பிரபலம் வந்திருந்தாங்கன்னா 4 பேர் கம்மியா இருக்காங்க. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. லைன்ல இருக்கீங்களா? எல்லாம் கடந்து போகும் ஒரு மனப்பான்மையில இருக்கணும். ஓகே. எக்ஸாம்பிள் பிரபு வேற? இஷ்டத்துக்கு சாப்பிடுறோம் மாதாஜி. கரெக்ட். அது அப்ப சந்தோஷமா இருக்கும். அப்புறம் வயிற்று வலியோ இதுவோ குண்டாகிறதோ அவ்வளவுதான். சூப்பர் பிரபு, எளிதா புரிய வச்சுட்டீங்க. சோ நம்ம சாப்பிடுறது பிரபு சொன்னாங்க நாக்கு இல்லையா, கண்ணு பாக்குற விஷயம். சோ எப்ப பார்த்தாலும் இப்ப நம்ம ரொம்ப மொபைல் அடிக்ட் ஆயிட்டோம். அது பார்க்கும்போது சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. ஒரு யூடியூபோட ஷார்ட்ஸ் எடுத்தீங்கன்னா அது போகும் 3 மணி நேரத்துக்கு. அதே பார்த்துட்டு இருந்தா கடைசியில என்ன ஆகுது, கண் பார்வை மங்கி போகுது. நிறைய கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு தொந்தரவுகள்லாம் வருது. சோ இந்த ஜட புலன்களால நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு இன்பத்துக்கும் துன்பம் காரணம். அப்போ சாப்பிட தோணுது, நாக்கு ருசியா இருக்கறதுனால நம்ம நிறைய சாப்பிட்டோம்னா அதோட விளைவு நம்ம அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. வயிற்று உபாதைகள், அந்த சுகர் பிரச்சனை இருக்கவங்களுக்கு அது அதிகமாகும். நாவு அடக்கலன்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் பார்க்கணும். சோ அறிவுடையவர்கள் அந்த மாதிரி அந்த புலன் சார்ந்த விஷயங்கள்ல பங்கு கொள்வதே கிடையாது. ஏன்னா எங்க இன்பம் இருக்கோ அங்க துன்பமும் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ அறிவுடையவர்கள் இதுல மகிழ்ச்சி அடைவதில்லை அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகே. இதெல்லாம் இந்த ஜட ரீதியான விஷயங்கள் எல்லாமே தற்காலிகமானது. புலனுகர்ச்சி எப்போதுமே துயரம் தரும். ஆனா புத்திசாலிகள் வரம்பற்ற மற்றும் நித்தியமான மகிழ்ச்சியை நாடுகின்றார்கள். அது எங்க இருக்கும் அப்படின்னா ஜட ரீதியாக இருக்காது, ஆன்மீகத்தில் நமக்கு கிடைக்கின்றது. சோ கிருஷ்ண பக்தி செய்யும் போது
அங்க உண்மையான நித்தியமான ஆனந்தம் கிடைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பே, இந்த உடலை விடுறதுக்கு முன்னாடியே இந்த ஜட புலன்களோட உந்துதல்களை, அந்த ஆர்வத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்துருச்சு அப்படின்னா, அந்த காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்துருச்சு அப்படின்னா அவங்க நல்ல பக்குவம் அடைந்தவர்கள். இந்த உலகிலேயே அவங்க மகிழ்ச்சியோட இருக்க முடியும். ரொம்ப முக்கியமான பதம். சோ இதற்காக நம்ம செப்பரேட்டா இதுவே வந்து ஒரு முக்தி தான் இல்லையா? ஏன்னா புலன்களையே வந்து இங்க நம்ம கட்டுப்படுத்தி அதோடைய அதோடைய செயல்களை வந்து நம்ம ஒருமுகப்படுத்தி வைக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எவனொருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனா அதுல எது என்னை வந்து கட்டுப்படுத்துகின்றது, எது என்னை வந்து சமநிலைப்படுத்துகின்றதுன்றதை நம்ம தான் தீர்மானிக்கணும். சோ அந்த அத தனக்குள்ளாரையே சுகமாக இருக்கின்றானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, அவனே உண்மையில் பக்குவமான யோகி ஆவான். இப்ப பக்கத்து வீட்டுல இருக்கவங்க வந்து ஒரு 2 கார் வச்சிருக்காங்க அப்படின்னா அது அவங்களோட சக்திக்கு ஏத்த மாதிரி. அதே மாதிரி நானும் வச்சுக்கணும், அவங்கள மாதிரியே நகை போடணும், அவங்கள மாதிரியே வீடு வாங்கணும்னு நம்ம எப்ப நம்ம இந்த பொறாமை குணம் அதிகமாகுதோ, ஏன் இப்படி இந்த புலன்களின் மூலமாக, அப்போ நமக்கு நம்ம என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நான் சந்தோஷப்படல. அப்ப நான் என்ன படணும்? கஷ்டப்படணும். ரஜோகுணத்துல நிறைய உழைக்கணும். அதன் மூலமாக நோய் உபாதைகள், அதுக்கப்புறம் ஒரு டைம்ல நம்ம எதை அனுபவிக்கணும்னு நினைச்சு நம்ம பண்ணமோ அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம இருக்கவே மாட்டோம். அதனால நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சுகமாக இருக்கணும். தனக்குள்ளேயே சுகமாக உள்ளானோ, தனக்குள்ளேயே செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, உள்ளார இருக்கக்கூடிய பகவானை புரிந்து கொள்றானோ, அவங்க வந்து பக்குவமான யோகிகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகின்றான். சோ பகவானையே அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் கிருஷ்ண பக்தனுக்கு காம உந்துதலை சகித்துக் கொள்வதற்கும் பலம் கிடைக்கின்றது. அங்க காம உந்துதலே தோணாது, இந்த மாதிரியான தவறான எண்ணங்களே தோணாது கிருஷ்ண பக்தியில அப்படின்றத நம்ம பார்க்கணும். எக்ஸாம்பிள் நம்ம வந்து நம்மளுடைய நாமாச்சாரியார் பார்த்தோம் இல்லையா? அவர் அவங்க வீட்டுக்கு ஒரு விலை மாதுவை அமுச்சு அவருக்கு கலங்கங்களை ஏற்படுத்துறதுக்காக அப்ப இருந்த பண்டிதர்கள் ட்ரை பண்றாங்க. ஆனா என்னாச்சு? இவருடைய அந்த தூய பக்தியின் காரணமாக ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, அவருடைய நாம உச்சாடனத்தினால அந்த மாதாஜியுக்கும் என்ன ஆகுது? அவங்களும் தூய்மை அடைந்து சிஷ்யா மாறிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதனால இந்த ஆன்மீகத்துல ஈடுபடுறவங்களுக்கு இந்த காம உந்துதல் என்பது கிடையாது. அதை வெல்லக்கூடிய சக்தியும் இருக்கு. சோ இது பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு உதவுகின்றது. அதை நம்ம மறந்துட்டதுனாலதான் நம்ம இப்ப எல்லா கஷ்டங்களுக்கும் ஆட்கொள்ளப்படுகின்றோம் இல்லையா? இப்ப என்னுடைய அப்பா ஒரு பெரிய செல்வந்தராக இருந்தாரு அப்படின்றது தெரிஞ்சதுன்னா நான் ஏன் கஷ்டப்பட்டு ஒரு பிக்ஷை எடுத்து நம்ம வாழ்க்கையை வாழணும்? அவர் வந்து நித்தியமானவர், ஆனந்தமயமானவர். அப்ப எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள்லாம் தற்காலிகமானது. இந்த உடல்ல இருக்கும்போது இந்த கஷ்டம், இதை நம்ம விடுத்து அடுத்த உடல் கிடைக்கும் போது அதே வருமானு நமக்கு தெரியாது. சோ என்ன கிடைத்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் சந்தேகத்தினால் எழும் இருமைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கின்றார்களோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்தியுள்ளனரோ, மற்ற உயிர்வாழிகளின் நலனிற்காக பாடுபடுவதில் எப்போதும் முனைப்புடன் உள்ளனரோ, எல்லா பாவங்களிலிருந்து விடுபட்டிருக்கின்றார்களோ அவர்கள் பரத்தில் முக்தி அடைகின்றனர். இப்ப நம்ம யாரு பரத்தை அடைகின்றார்கள் அப்படின்றத பார்த்தோம், முக்தி அடைகிறவங்களை பார்த்தோம். யாரெல்லாம்ன்றத நம்ம இங்க பார்த்தோம். யாரு? அவங்க கிட்ட சந்தேகமே இல்லாம பகவானே மூலம் முழுமுதற் கடவுள் அப்படின்ற ஒரு உணர்வுல இருக்கவங்க, இருமைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உயர்வு தாழ்வு, வெற்றி தோல்வி, இன்பம் துன்பம், அந்த இதெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவங்க, மனதை ஒருமுகப்படுத்தக்கூடியவர்கள், உயிர்வாழிகளின் நலனுக்காக பாடுபடக்கூடியவங்க, மத்தவங்களுக்காக. அப்படிப்பட்டவங்க வந்து எல்லா பாவங்களிலிருந்து விலகி இருக்கிறதுனால அவங்களுக்கு எளிதாக முக்தி கிடைக்கின்றது. இது அனைத்துமே எதுல கிடைக்கப்பெறும்? கிருஷ்ண உணர்வின் மூலமாக கிடைக்கப்பெறும். சோ நம்ம எது மேல நம்பிக்கை வைக்கணும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மூலம் முழுமுதற் கடவுள். அவரிடம் இருந்த ஒரு அங்கம் நான். அவரிடத்தில் சரணாகதி செய்து அவருக்கு பக்தி தொண்டு செய்வதும், அவருடைய பக்தர்களுக்கு பக்தி தொண்டும் செய்வதுமே என்னுடைய இலக்கு, வாழ்க்கையோட இலக்கு அப்படின்ற அந்த உண்மையான நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். எப்போதும் பக்தி தொண்டையே பண்ணிக்கிட்டு இருக்கணும். மெயினா அந்த 3 ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். பகவானுடைய பத்தியே கேட்கறது, பாடுறது, அவரை பத்தியே நினைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். மனித குலத்தினிடையே கிருஷ்ண உணர்வை புதுப்பிப்பதற்காக பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ளவர்கள். அப்படி நம்ம பிரச்சாரம் பண்ணும்போது என்ன ஆகுது? நம்மளுடைய புலன்களும் தூய்மை அடைந்து அந்த பௌதீகமான கலங்கங்கள்ல இருந்து நாம அந்த நேரத்துக்கு விலகி இருக்கிறதுனால நாம
முக்தி அடைய முடியும். ஏன்னா 18வது அத்தியாயத்துல பகவான் சொல்றாரு, யாரெல்லாம் இந்த ஞானத்தை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றாங்களோ அவங்க எனக்கு பிரியமானவர்கள். அவங்க வந்து கட்டுப்பாட்டு விதிமுறைகளை அந்த சாதன பக்தியை ஃபாலோ பண்றாங்க. என்ன 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்கார். என்ன அது 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஒழுக்க நெறிமுறைகளை பிரபுபாதர் கொடுத்திருக்கார். மது மாது புலால் உண்பதை தவிர்த்தல். அடுத்து கடைசியா மது மாது புலால் உண்பதை தவிர்த்தல். இன்னும் ஒண்ணு கடைசியா அது சொல்லிட்டாங்க. அது சொல்லிட்டாங்க. இன்னும் ஒண்ணு மது மாதுனாலே முடிஞ்சிச்சு. மது மாது சூது. எஸ், தேங்க்யூ. யாரெல்லாம் கோபத்திலிருந்து எல்லா பௌதிக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டுள்ளார்களோ, கோபம் வந்து ரொம்ப கொடுமையான ஒன்று இல்லையா? நம்ம அந்த எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா? அவர் கோபத்துல என்ன பண்ணிட்டார், தன்னுடைய நண்பனை அங்க இருந்து, சிலருக்கு எல்லாம் என்ன அது அத கண்கூட சின்ன பிள்ளைங்க தான், ஆனா அவங்களால அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியல, அவங்களையும் கட்டுப்படுத்த முடியல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கோபம் வருது. ஏன் அப்படின்னா அவங்க அவங்க இருக்கக்கூடிய அந்த வாழக்கூடிய அந்த சூழ்நிலை, அவங்க உண்ணக்கூடிய உணவு, அதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். சோ யாரெல்லாம் கோபத்திலிருந்தும் எல்லா பௌதிக ஆசைகள்ல இருந்தும் விடுபட்டு இருக்காங்களோ, தன்னுணர்வும் தன்னொழுக்கமும் நிறைந்து பக்குவத்தை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கின்றார்களோ, அந்த சுய ஒழுக்க கட்டுப்பாடுகளை அதில் தொடர்ந்து இருக்காங்களோ, அவங்க கூடிய விரைவில் பரத்தை அடைய முடியும் அல்லது முக்தி அடைவது உண்மை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அந்த பௌதிகமான ஆசைகளை விடுத்து பகவானிடத்தில் பக்தி, அவரிடத்தில் ஆசை வைக்கிறது, அந்த உயர்ந்த நிலையை அடையறதுக்கு எப்படி முயற்சி பண்றது, தன்னுணர்வு நம்ம படிக்கிறோம். என்ன, நான் பகவானுடைய சேவகன், நான் பெரிய ஆளு அப்படின்ற அந்த அகந்தை இருக்கக்கூடாது. தன்னொழுக்கம் நிறைந்தவர்கள் இவங்க எல்லாம் கண்டிப்பாக முக்தி இருக்குன்னு யார் சொல்றா? சாக்ஷாத் பகவானே சொல்றார். அவர் எவ்வளவு கருணையானவர்ன்றதை நம்ம பார்க்க முடியுது இல்லையா? சோ அதனால பக்குவம் அடைந்து அவருக்கு பக்தி தொண்டு செய்வதில் நாம் முயற்சிக்க வேண்டும். எல்லா புற புல் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். இதுல இருந்து நம்ம என்ன பண்றோம், இந்த தியானத்தை செய்யக்கூடிய அந்த யோகிகள் என்ன பண்றாங்க, இந்த ஆசை, பயம், கோபம் இது மூணும் வந்து நமக்கு வந்து நரகத்தோட வாயிற்கதவுகள் அப்படின்பாங்க. இது மூணுத்துல இருந்து அவங்க விடுபட்டு இருக்காங்க. சோ எப்பவுமே இந்த நிலையில ஸ்திரமா இருக்கிறதுனால அவங்க முக்தி அடைகிறாங்க. சரி, எதுக்காக கிருஷ்ணர் இத பத்தி சொன்னார் இப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த அத்தியாயத்துல இதை நம்ம டீட்டெயிலா படிக்க போறோம். சோ இங்க நம்ம பாக்குறது சந்நியாச யோகம். சந்நியாசம்னா என்ன அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? சோ எனக்கு நான் செய்யக்கூடிய செயல்ல வரக்கூடிய பலன்களை நான் பற்றில்லாம இருக்கிறது தான் சந்நியாச யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இப்படிப்பட்டவர்கள் அதை பிராக்டிஸ் பண்ண முக்தி அடையறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ இதுதான் வந்து அந்த அஷ்டாங்க யோகத்தோட அந்த இன்ட்ரோடக்ஷனை நம்ம இங்க பார்த்தோம். என்னென்ன புலன் விஷயங்களை கட்டுப்படுத்தி, துருவ மத்தியில கண்களையும் பார்வையும் நிறுத்தி, அந்த பிராணயாமம் பண்றது, நம்ம எடுக்கக்கூடிய சுவாசத்தை வந்து போக்கஸ்டா இருந்து மனம், புலன்கள் மற்றும் அறிவு அதையெல்லாம் ரொம்ப ஸ்திரமா வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, பகவான் அடையறாங்க அப்படின்றத பாக்குறோம். நான் கடைசி பதம் யாராவது வாசிங்க, ரொம்ப முக்கியமான பதம், கடைசி பதம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் மாம் மர்ச்சதி. ஓ ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இவரு போக்தாராம் யக்ஞ தபசாம் நம்ம அடிக்கடி பார்த்தோம் இல்லையா? 4வது அத்தியாயத்திலையும் பார்த்தோம் இல்லையா இந்த வார்த்தை. சோ பகவானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவர். பகவான் விஷ்ணுவே வந்து எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவர். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் பகவானே. ரிஷிகேஷர் எல்லா உயிர்வாழிகளோட உற்ற நண்பனாக இருக்கக்கூடியவரும் அவரே. என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். அவரை பற்றின முழுமையான ஞானத்துல இருக்கக்கூடியவங்க இந்த ஜட துயரங்கள்ல இருந்து விடுபட்டு அமைதியா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா நமக்கு வந்து புரிஞ்சிருச்சு, நாம அவருடைய துகள், நம்மளுடைய இடம் இது கிடையாது. மீண்டும் அங்கே சென்று அவருக்கு பக்தி தொண்டு பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு நமக்கு இந்த டைம் கிடைச்சிருக்கு. சோ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்,
பக்தி தொண்டுல அவருக்கு பக்தி தொண்டு செய்து நம்மளுடைய இடத்துக்கு போனோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அமைதிக்கான வழி என்ன அப்படின்னா, நான் இல்ல அனுபவிப்பவன், பகவானே அனுபவிப்பவர். அவரே அனைத்தையும் உரிமையாளர், அனைத்தையும் கட்டுப்படுத்துவர். எங்கேயாச்சும் சின்னதா நான் என்னோடது அப்படின்னு வந்துச்சுன்னா நமக்கு அங்க வந்து ரொம்ப கஷ்டம் வந்துடும். இப்போ ஒரு ஒரு இடத்துல நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னா, நான் இங்க 15 வருஷமா இருந்திருக்கேன், நான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சு நமக்கு மேல சின்ன வயசா இருந்தாலுமே நமக்கு மேல அதிகமா படிச்சுட்டு ஒரு திறமையோட வந்திருக்கவங்க நமக்கு மேல உட்காரும் போது அந்த அந்த இடத்துல நமக்கு அந்த கான்ஃபிளிக்ட் உருவாகுது இல்லையா? சோ நான் அப்ப நமக்களுடைய பாவம் வந்து பகவான் தான் அனைத்தின் உரிமையாளர், அவரே கட்டுப்படுத்துபவர் அப்படின்ற அந்த கிருஷ்ண மயத்துல நம்ம போயிட்டோம் அப்படின்னா இந்த பௌதிகமான விஷயங்களை நாம கஷ்டப்பட மாட்டோம். அவரே உன்னத நலன் விரும்பி எல்லாருக்கும் வந்து என்ன நலன் அவரை விரும்பி நமக்கு ஆசீர்வாதம் பண்றார். அந்த ஆன்மீகமான விஷயங்களை பாக்குறார். எல்லா உயிர்வாழிகளோட உற்ற நண்பரும் யாரு? பகவான். சோ நம்மளுடைய உற்ற நண்பன் யார்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஆஹ் அதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குருவை நமக்கு அனுப்புகின்றார். அவருடைய கருணையின் மூலமாக சரியான வழியை எடுத்துக்கொண்டு பக்தி செய்யணும். அவரை புரிந்து கொள்வதற்காக சாஸ்திரங்களை நமக்கு தந்தருளுகின்றார். யார புரிஞ்சுக்கிறதுக்கு? பகவான். பகவானே வந்து வேதம். அந்த வேதத்தின் மூலமாக புரிந்து கொள்பவரும் அவரே அப்படின்றது நம்ம பார்க்கணும். தானே பக்தனாக அவதாரம் எடுத்து வந்து நமக்கு அதை கற்றும் தருகின்றார். சோ இங்க பாக்குறோம் நம்மளுடைய நலன் விரும்பி உற்ற நண்பன் யார்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவர் என்ன பண்றார்? ஆச்சாரியர்களை நமக்கு அனுப்புறார். அது மட்டுமல்ல, வேதங்களை கொடுத்து ஞானத்தை விருத்தி செய்ய வைக்கின்றார். அவரே வந்து அவதாரம் பண்ணி அதை புரிய வைக்க ட்ரை பண்றார். புரிந்து கொள்வதற்காக சாஸ்திரத்தை கொடுக்கிறார். எப்படி அவதாரம் பண்றார்? ஒரு ஆசிரியராகவும் இருந்து நமக்கு சொல்லித்தர, எப்படி ஒரு பக்தன் பக்தி பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்றார். கிருஷ்ண அவதாரத்துல பகவான் சொல்லிட்டார் பக்தி பண்றத பத்தி. ஆனா அந்த பக்தியை எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்றதுக்குதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் அப்படின்றத பார்க்கலாம். சோ சைத்தன்ய மகாபிரபு எப்படி வந்திருக்காரு அப்படின்னாக்கா, ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட பாவம். ஏன்னா ஸ்ரீமதி ராதாராணி அம்மா எப்பவுமே வந்து பகவானே நினைச்சுட்டு இருக்காரு. சோ அவங்களுடைய பாவத்துல அவர் அவதாரம் பண்ணியிருக்காரு. வந்து எப்படி பக்தி பண்ணணும்ன்றத நமக்கு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றத பாக்கலாம். சோ இந்த 5வது அத்தியாயத்துல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்றத ஒரு கிளிம்ஸ் பார்த்துடலாம். தாமரை இலை நீர் போல, அதாவது தண்ணியில தாமரை இருந்தாலும் சரி, தாமரை இலை மேல தண்ணி இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒட்டவே ஒட்டாது. அது போல நமக்கு இந்த ஆஹ் கடமை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கடமையை நம்ம வந்து கிருஷ்ணருக்காக பண்றோம் அப்படின்னு பார்க்கணும். அதுல எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம நம்ம கடமையை செய்யணும். புலன்களை கட்டுப்படுத்தி நம்ம வந்து தர்மத்தை வந்து தர்மத்தின் 4 தூண்கள் நம்ம அந்த இது பாக்குறோம் இல்லையா, 4 ஒழுக்க நெறிகளை ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். எந்த ஒரு செயல் செய்வதற்கும் 3 விஷயங்கள் தேவைப்படுது. இந்த உடலை பயன்படுத்திதான் நம்ம அந்த செயலை செய்யறோம். சோ உடல் வேணும். சோ அந்த செயலை செய்யறதுக்கு அந்த கஷேத்திரம் அந்த உடல் அல்லது கலம், கஷேத்திரஜன் அந்த ஆத்மா, அதை சாங்ஷன் பண்றது பரமாத்மா அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த உடல் எதற்காக நம்ம மாறிட்டே இருக்கு? இந்த உடல் மாறக்கூடிய உண்டு, ஆனா ஆத்மா நிலையானது. சோ நமக்கு மீண்டும் மீண்டும் உடலை கிடைக்கிறதுக்கு காரணம் யாரு? நாம தான். சோ நம்ம மனசுல நினைக்கிறோம், அதை பகவான் நிறைவேற்றி வைக்கிறார். இந்த பிரகிருதி அதுக்கு வந்து உதவி பண்ணுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ அந்த சமதர்ஷினக அப்படின்னா இந்த பக்குவமான நிலை ஞானத்துல இருக்கக்கூடியவங்க அனைவரையும் வந்து சமமாக பாக்குறாங்க. அவங்க எந்த ஒரு இருமைகளால பாதிக்கப்படுறது இல்லை அப்படின்றத நம்ம பார்த்தோம். அஷ்டாங்க யோகம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். புலன்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்துறத பத்தி. ஏன் அதை பத்தி பாக்குறோம், ஏன் இதை இங்க பாக்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான யோகங்களை செய்து கூட அவங்க அந்த சந்நியாச வாழ்க்கையை வாழ்றாங்க. அவங்களும் என்னை வந்து அடைகின்றார்கள் அப்படின்னா, எது அமைதிக்கான வழி? இந்த கலிகாலத்தில் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு பரிந்திருக்கிறது என்ன? நாம யஜ்ஞம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த பகவானுடைய திருநாம உச்சாரணத்தை நாம செய்யறதன் மூலமாக அமைதியை அடைய முடியும். அவரே மூல முழுமுதற் கடவுள், அனைத்தின் காரண கர்த்தாவும் அவரே. அவருக்கு பக்தி தொண்டு செய்வதுதான் என்னுடைய ஸ்வதர்மம், என்னுடைய தன்னுணர்வு அப்படின்ற ஒரு உணர்வுல நாம இருக்கணும். சோ கடவுள் விரும்புகின்றவாறு கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும். பகவானோட ஆனந்தத்திற்கு அனைத்தையும் அர்ப்பணிப்பது. எல்லா லோகங்கள் மற்றும் உயிர்வாழிகளின் உரிமையாளர் பகவான். நான் அப்படின்னு நினைச்சாதான் எனக்கு கஷ்டம். அவரும் நினைக்கும் போது அங்க வந்து எந்த ஒரு கடினமும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏதாவது கேள்விகள் இருக்கா இந்த அத்தியாயத்தை தொட்டு?
கிருஷ்ண கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இந்த ஹரே கிருஷ்ண. அஷ்டாங்க யோகங்கள்னாக்க யம, நியம, ஆசன, வரம் பிராணாயாம, வரம் வரம் தியானம். வரம் அந்த இதுக்கு வரோம், போறோம் இப்பதான் அந்த அந்த அத்தியாயம் போவோம். இதுல வெயிட் இருக்கு பண்ணுங்க. லாஸ்ட்ல தான், 5வது தான் இருக்கு லாஸ்ட்ல. தாரணா, தியான, சமாதி. இது எல்லாம் பண்ண முடியுமா என்ன ஃபுல்லா அஷ்டாங்க யோகத்துல? சூப்பர், அவ்வளவுதான், முடிச்சிட்டீங்க, சாப்டரே முடிச்சிட்டீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட்ல தான் பாக்கலாமா? வச்சிருக்கோம் சாப்டர்ல. இவை கரெக்ட் இவை ஒரு கரெக்ட். முன்னுரை போன்றவை பக்தி தொண்டு மட்டுமே மன அமைதியை நல்கும். எஸ், பக்தி தொண்டுதான் ஆமா, மெயின். நல்கும் அததான் நம்ம இப்ப பக்தியை இங்க நம்ம வாழ்வின் பார்க்க மிக போறோம். அத்தியாயம் 6ல அததான் பார்க்க போறோம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சரி. சோ இந்த அத்தியாயம் 6 தியான யோகம், சைய யோகம் அப்படின்னு பாக்குறோம், அல்லது தியான யோகம் அல்லது அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பாக்குறோம். அச்சா. 6வது அத்தியாயத்துல நம்ம என்னென்ன விஷயம் பார்க்க போறோம். இப்ப மாதாஜி சொன்னாங்களே, எல்லாரும் கவனமா பாருங்க. 6வது அத்தியாயத்துல என்ன டவுட்னா நீங்க கேட்கலாம். 6வது அத்தியாயத்துல முக்கியமா நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, மனம். இந்த மனம் வந்து நமக்கு நண்பனா விரோதியா அப்படின்றத நம்ம கையில தான் இருக்கு. மனம் வந்து நம்ம சொல்றதை கேட்டுது, நம்ம உயர்ந்து இருக்கிறோம், அதாவது நம்மனா என்ன, இந்த ஆத்மா. அந்த மனதை வந்து நம்ம கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய நண்பன். மனது நம்மளை கட்டுப்படுத்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கு அது நம்மளுடைய விரோதி. யோகம் என்பது என்ன அப்படின்னா, நிறைய யோகங்களை பார்த்தோம். எது பக்தனையும் பகவானையும் இணைக்கின்றதோ அதுக்கு அதுக்கு பேரு யோகம். ஹரே கிருஷ்ணா. சோ அதுல இது வரைக்கும் என்னென்ன யோகம் எல்லாம் பார்த்தோம், நிறைய யோகங்களை பார்த்திருக்கோம். பக்தி யோகம் மட்டும்தான் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உயர்ந்த யோகம் அப்படின்னு பார்க்கணும். அஷ்டாங்க யோகத்தை பத்தி ஸ்பெசிபிக்கா இதுல பார்க்க போறோம். அதனாலதான் இந்த அத்தியாயத்தோட தலைப்பே அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம் பண்றதுக்கு உடல் ரீதியா என்ன தகுதிகள் வேணும், மன ரீதியா என்ன தகுதிகள் வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அந்த 8 நிலை, இப்ப மாதாஜி சொன்னாங்களே அந்த 8 நிலை, அஷ்ட அப்படின்னா 8. அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு, கிருஷ்ணா எனக்கு நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆஹ் இந்த மனசு வந்து ஒருமுகப்படுத்தினாதான் இந்த அஷ்டாங்க யோகமே பண்ண முடியும். மனசு ஒருமுகம் பண்ண முடியும்னு தோணலையே அப்படின் போது, சப்போஸ் நான் இந்த 8 நிலை ட்ரை பண்றேன், ஏதாவது ஒரு நிலையில இருந்து வீழ்ந்து விட்டால் அந்த கதி, அவங்களோட கதி என்ன அப்படின்னு கேக்குறாரு. சோ அந்த வெற்றி அடையாத யோகிகளோட கதி என்ன, அவங்க எந்த லெவலுக்கு அவங்க உயர்ந்து அவங்க அந்த அஷ்டாங்க யோகத்தை பண்ணியிருக்காங்களோ அதற்கு ஏற்றாறு போல அவங்க வந்து ஒரு இது ஆன்மீக குடும்பத்திலேயோ அல்லது ஒரு செல்வந்தர்கள் குடும்பத்திலேயோ அவங்க பிறக்குறாங்க. உயர்ந்த நிலையை அவங்க அடையிற சமயத்துல அவங்க வந்து ஆஹ் வீழ்ச்சி அடைந்துட்டாங்க அப்படின்னா ஒரு உயர்ந்த ஆன்மீக குடும்பத்துல பிறக்குறாங்க. அது ரொம்ப அரிதான படைப்பு அப்படிங்கிறாரு அவர். சோ இந்த பக்தி யோகம் என்பது மிக உயர்ந்தது. அது நமக்கு அதிகபட்ச பலன்களை கொடுக்கும். குறைஞ்சபட்ச முயற்சி தான் தேவைப்படுகின்றது. இப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல நம்ம வந்து என்ன பண்றோம், லெஸ் இன்புட் அண்ட் மோர் அவுட்கம், அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? சோ அதுக்கு இந்த மாதிரியான தகுதிகள் அப்படின்னு இல்ல. யாரு வேணாலும் பக்தி தொண்டு பண்ணலாம். படிக்காதவர்கள் படித்தவர்கள் என்ற பாகுபாடு கிடையாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற பாகுபாடு கிடையாது. பாவமே இல்லாததுதான் இந்த பக்தி யோகம். மத்ததுல எல்லாம் வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், புலனை கட்டுப்படுத்தணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ரொம்ப கடினம். ஆனா பக்தி யோகம் ரொம்ப எளிதான ஒண்ணு, என்ஜாய் பண்ணி நம்ம பண்ண முடியும். கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது, கோலோக விருந்தாவனத்தை அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகே, எல்லாரும் அலர்ட்டா இருக்கீங்களா? கேள்வி நேரம். முதல் அத்தியாயத்தோட தலைப்பு என்ன, யாரு சொல்றீங்க? முதல் அத்தியாயத்தோட தலைப்பு விஷாத என்ன? விஷாத யோகம். அர்ஜுன விஷாதரை அர்ஜுன விஷாத யோகம். ஹரி போல். ஓகே, இரண்டாவது அத்தியாயத்தோட தலைப்பு சாங்கிய யோகம். சாங்கிய யோகம். ஹரே கிருஷ்ணா. மூன்றாவது அத்தியாயத்தோட தலைப்பு கர்மயோகம். கர்மயோகம். ஹரே கிருஷ்ணா. நான்காவது அத்தியாயத்தோட தலைப்பு ஞான யோகம். ஞான யோகம். ஹரே கிருஷ்ணா. ஐந்தாவது அத்தியாயத்தோட தலைப்பு சந்நியாச யோகம். கர்மயோகம். சந்நியாச யோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சந்நியாச யோகம். ஓகே, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஆறாவது அத்தியாயத்தோட தலைப்பு அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம். ஓகே, புஷ்பா மாதாஜி வந்து அர்ஜுன விஷாத யோகத்துல ஆரம்பிச்சு அஷ்டாங்க யோகத்துல முடிச்சிட்டாங்க. ஓகே, பாப்போம் அஷ்டாங்க யோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. நான் திருப்பி சொல்றேன், இது உங்களோட ப்ரீ பக்தி சாஸ்திரி தான். நம்ம இந்த குயிக்கா போறோம். பக்தி சாஸ்திரில இன்னும் ஒரு தடவை நீங்க வந்து இப்ப லெவல் 3ல நீங்க போனீங்கன்னா 3 புக் படிப்பீங்க.
அது முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி பகவத்கீதையை ஒரு ஸ்லோகமா ஃபுல் பர்போட்டோட படிப்பீங்க. சோ லெவல் 5 வரைக்கும் இருக்கு பக்தி சாஸ்திரி. சோ கவலைப்படாதீங்க. என்னடா நம்ம ஃபாஸ்டா போறோமே நினைக்க வேண்டாம். முதல்ல பண்ணது ஒரு சின்ன சூப்பர்ஃபிஷியல். இது எல்லா ஸ்லோகத்தையும் நம்ம பார்த்துட்டு வரோம். நீங்க கவனிச்சிருப்பீங்க. எல்லா ஸ்லோகத்தையும் நம்ம கடகடன் பார்த்துட்டே வரோம். பர்போட்டோட நீங்க அடுத்ததுல நீங்க படிப்பீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இவர் என்ன பண்றாருன்னு தெரியுதா? என்ன பண்றாரு? ஸ்கிரீன் தெரியுதுங்களா யோகா மாதாஜி பிரபுஜி? யோகா ஆ, யோகா பண்ணு. யோகா யோகா பண்றாரு. ஓகே, எதுக்காக இதை பண்றார்? என்ன காரணமா இருக்கும்? எதுக்காக அது பண்றார்? வேற என்னென்னலாம் தெரியுது இந்த இடத்துல? இந்த பிக்சர்ல வேற என்னென்னலாம் தெரியுது? புறங்களை ஒருநிலைப்படுத்துறது. புலன்களை மனசை சமநிலை ஒருநிலைப்படுத்துறாரு. சொல்லுங்க ஆ. பிரபு. புலன்களை சமநிலைப்படுத்துறது. புலன்களை சமநிலைப்படுத்துறாங்க. வேற வேற என்ன தெரியுதுங்க? அது ஃபுல்லா தலையில இருந்து கால் மட்டும் அஷ்டாங்க யோகங்கள் பத்தி 1 2 3 4 5 6 7 8. ஓகே மாதா. வேற வேற என்ன தெரியுது? அந்த சூழ்நிலை பாருங்க. குளிர் குள் பிரதேசம் பனி மாதிரி தெரியுதா? ஃபுல்லா பனியா புலன்களை இருக்கு. புலன்களை கட்டுப்படுத்திட்டாங்க அப்படின்னா இந்த புற செயல்களோட அவங்களுடைய அதோட தாக்கம் வந்து அங்க இல்ல. ஏன்னா அந்த புலன்களையும் மனதையும் ஒருமுகப்படுத்துறதுனால அங்க அவர் ஆசிலேட்டே ஆகல. உடலை எப்படி வளைக்கிறாரு பாருங்க இல்லையா? சோ வந்து உடல் வேற ஆத்மா வேற அப்படின்ற நிலையில அவங்க உணர்ந்து இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். மாதாஜி சொன்னாங்க அஷ்டாங்க யோகம். எஸ், அஷ்டனா 8, அஷ்ட அங்க யோகம். யோகம்னா இணைக்கிறது, அஷ்டனா 8, அங்கம்னா 8 நிலைகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். என்னென்ன இந்த 8 நிலைகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். யம, நியம, ஆசன, பிராணயாம, பிரத்யாகார, தாரணை, தியானம், சமாதி. ஒன்னொன்னுத்தையும் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போகின்றோம். சோ இங்க வந்து பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று. இததான் நம்ம முந்தின இதிலையும் பார்த்தோம். அதனாலதான் அது பேரு சந்நியாச யோகம். சந்நியாசிகள் வந்து உயர்ந்தவர்கள். சந்நியாசம்னா என்னன்னு கேட்கிறார் அவர். செயலை செய்யாம இருக்கிறது சந்நியாசம் கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு போறது சந்நியாசம் இல்ல. செயலை செய்து அதுல வரக்கூடிய பலன்கள்ல பற்றில்லாம இருக்கும் இல்லையா, அதுதான் சந்நியாசம். அவங்கதான் உண்மையான யோகின்றாரு. யாரு? பகவான் சொல்றார். அதை தவிர்த்து அந்த அந்த வேள்வி, அந்த யக்ஞம் பண்றதுக்கு உண்டான நெருப்பையே மூட்டாதவன் வந்து யோகி அல்ல அப்படின்றத சொல்றார். சோ இந்த பக்குவமான துறவிகள், சந்நியாசிகளோட அறிகுறிகள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, எந்த செயலை செய்து அதுல பலன் மேல பற்று இல்லாம இருப்பாங்க. அப்படி இருந்தாலே அவங்க சன்னியாசிகள் தான். அதுக்காக ஒரு காவி உடை உடுத்தி கொண்டு ஒரு கோரமான ரூபத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. நித்தியமாக நம்மளுடைய செயலோட பற்று இல்லாம இருந்தாலே அவர்கள் சன்னியாசிகள். அஷ்டாங்க யோகம் கடமைக்காக செய்யப்படுறது அப்படின்னு இல்லாம இருக்கணும். பக்குவமன்றி தனது கடமைகளை விடுவதே கிடையாது. குழப்பத்தை நீக்குவதற்காக கிருஷ்ணர் இதை மீண்டும் உரைக்கின்றார் நம்ம கிட்ட. ஏன்னா 5வது அத்தியாயத்துல நம்ம பார்த்துட்டோம். இங்க திருப்பி வந்து கிருஷ்ணர் இந்த ஞானத்தை நமக்கு கொடுக்க போறார். அஷ்டாங்க யோகம்லாம் உயர்ந்தது கிடையாது. அது ஒரு கடமைக்காக, அதுவும் ஒரு யோகம், அவ்வளவுதான். சோ பக்குவமான துறவி எப்படி இருப்பாங்க? சுயநலம் இல்லாமல் கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பவர்களாக இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம இதுல பாத்தீங்கன்னா நிறைய டெம்பிளோட பிரசிடென்ட் எல்லாமே இல்ல பிரீச்சராக முனைப்பா இருக்கவங்க எல்லாம் ஐஐடி முடிச்சவங்களாதான் இருப்பாங்க. அவ்வளவு ஒரு உயர்ந்ததுல அவங்க இந்த ஐடில வந்து பாத்தீங்கன்னா நிறைய சம்பளம் வாங்கி அதெல்லாம் விட்டுட்டு கிருஷ்ண பக்திக்கு வந்தவங்களாதான் இருப்பாங்க. சோ அவங்க வந்து சுயநலம் இல்லாமல் கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பவர்களாக இருப்பார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அப்படிப்பட்டவங்கதான் வந்து உண்மையான துறவிகள். அதை தவிர்த்து ஆஹ் அந்த புலனுகர்ச்சியோட இச்சைகளை துறக்காம இருக்கவங்க வந்து யோகிகள் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அஷ்டாங்க யோகம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அந்த அஷ்டாங்க யோகமும் துறவும் ஒன்றே. துறவுனா என்னது? செயல்களின் பலன்களின் மேல பற்று இல்லாம இருக்கிறது. ஆனா இங்க வந்து என்ன பண்றோம்? மனம், புத்தி, புலன்கள் எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முழுமையான ஞானம் ஜட புலனுகர்ச்சியை விட்டு விடுவதால் கிருஷ்ணருடைய சேவையில் புலன்களை ஈடுபடுத்துவதால் வரக்கூடிய ஒன்று. சோ இந்த கலியுகத்தில் அஷ்டாங்க யோகம் என்பது கடினமான ஒன்று. அதனால நம்ம புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தல. நான் கண்ணு பார்க்காம இருக்கும், காது கேட்காம இருக்கும், ஒரு தனிமையான இடத்துல போய் பண்ணுவோம் இல்ல. அனைத்து பக்தர்களும் வந்து ரொம்ப பரவசமாக இருக்கக்கூடியதுல நானும் ஐக்கியமாயிடுறேன். ஏன்? கண்ணு அவங்கள மாதிரியே நான் வந்து உயர்ந்த சுவையில் ஈடுபடுத்துறேன். காது பகவானுடைய திருநாம ரூப குண லீலைகளை உச்சாடனம் செய்து அதை கேட்டுக் கொண்டிருக்கின்றதுன்றதை பார்க்கலாம். சோ அதை திவ்யமாகப்படுத்துறோம்.
நம்ம பார்த்தோம். ஞான யோகம்னா என்ன? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது. அஷ்டாங்க யோகம் அப்படின்றது இந்த 8 நிலை இருக்கு, அதை நம்ம பார்க்க போறோம். அதையெல்லாம் விட உயர்ந்தது பக்தி யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானுக்காக பக்தி தொண்டு பண்றோன்ற பாவத்துல பண்ணும்போது பக்குவம் அடைப்படுகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான நிலைகள். அஷ்டாங்க யோகத்துல 2 நிலை இருக்கு. ஆஹ் யோகாருஷ, இன்னொன்னு வந்து யோகாரூட. அந்த ஆரம்ப நிலை, அந்த உயர்ந்த நிலை அப்படின்னு இருக்கு. சோ என்ன அந்த ஆரம்ப நிலை, அந்த உயர்ந்த நிலைக்குள்ளான வேறுபாடு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஒருவன் செயல்பட வேண்டும், அவனது கடமைகளை செய்ய வேண்டும், அஷ்டாங்க யோகம் பயில வேண்டும். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆசனங்கள் இருக்கு, அதுல யம நியம அதெல்லாம் இருக்கு. எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதை விட்டு விட வேண்டுமோ அதை விட்டு விடணும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல். அப்படி செய்யும் போது அது பற்றின்மைக்கு உதவுகின்றது, தூய்மை அடைய உதவுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த உயர்ந்த நிலையில இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா முழுமையாக ஜட இச்சைகளிலிருந்து விடுதலை பெற்றிருப்பார்கள். அதனால அவங்க தூய்மை அடைந்திருப்பாங்க, தியான நிலையில ஸ்திரமா அமைஞ்சிருப்பாங்க. இந்த மனசு வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினம் அப்படின்னு அர்ஜுனனே சொல்றார். சோ ஆனா இந்த உயர்ந்த நிலையில இருக்கவங்க வந்து மனது வந்து ஒருநிலைப்பட்டு இருக்கும். இதுதான் மிக முக்கியமான ஸ்லைடு. யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். புஷ்பா மத்தஜி நாமினேட் பண்ணுங்க. யாராவது ஒருத்தர் வாசிங்க, சொல்லுங்க. யாரு? கோகிலவள்ளி மாதாஜி. கோகிலா மாதாஜி. கோகிலா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. சமாதி முழுவதும் நினைச்சேன் நீங்க அதுலதான் போவீங்கன்னு. எது முதல்ல? நம்பர் 1 எது? சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். யம கூடாதவை கட்டுப்பாடுகள், நியமம் செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட நியமங்கள். 3 ஆசனம் உடற்பயிற்சி. 4 பிராண யம மூச்சு பயிற்சி. 5 பிராத்யஹார புலனுணர்ச்சி பொருட்களிலிருந்து புலன்களை வெளியே நிறுத்துதல். 6 தாரணை ரூபத்தில் மனதை நிலைநிறுத்துதல். 7 தியானம் பகவான் மீது ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டுள்ள நிலை. 8 சமாதியில் முழுவதுமாக சமாதியில் ஆழ்ந்துள்ள நிலை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. சோ யமா அப்படின்னாக்கா செய்யக்கூடாததெல்லாம் நிறுத்தி விடுகின்றது. நியமம், இந்த நியமங்கள் எல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய நித்தியமான அந்த கடமைகள். நமக்கு எதெல்லாம் செய்யணுமோ அந்த தர்மத்தை செய்யணும். ஆசனம் அப்படின்னா என்ன பண்றாங்க, இப்ப இந்த அஷ்டாங்க யோகம் பயிலணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த புலன்களை தூய்மைப்படுத்துறதுக்காக எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை நிறுத்திடுறாங்க. செய்ய வேண்டிய விஷயங்கள் தினமும் அந்த ஸ்டார்டிங் ஃப்ரம் அகத்தூய்மை புற தூய்மை அந்த விஷயங்கள் எல்லாம் பாக்குறோம். அப்ப ஆசனம், அந்த இடத்தை, அந்த அஷ்டாங்க யோகம் பண்றதுக்கு உண்டான இடத்தை தேர்ந்தெடுக்கணும். ஒரு தனிமையான இடத்தில். தனிமையானா இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறது அந்த மாதிரி இல்ல. எங்கேயும் வந்து தொந்தரவு இல்லாம எந்த உயிர் வாழிகளாலும் நம்மளும் கஷ்டப்படக்கூடாது, நம்மளால அவங்க வந்து கஷ்டப்பட வைக்கக்கூடாது. அந்த அமரக்கூடிய இடம் ரொம்ப உயர்வாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. தர்பை புல்லை பரப்பிட்டு அதுக்கு மேல மான் தோலை வைத்து அதன் மேல அவங்க வந்து ஸ்திரமா அமர்ந்து செய்யணும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அமர்ந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, அந்த உள் செல்லக்கூடிய சுவாச காற்று, வெளிவரக்கூடிய சுவாச காற்று, அதுல வந்து அவங்க போக்கஸ்டா இருக்காங்க. சோ பிராணயாமம், அந்த மூச்சு பயிற்சியில வந்து நம்மளுடைய மனசை வந்து அவங்க ஒருமுகப்படுத்துறாங்க. பிரத்யாகாரம், இதுல நம்ம லைக் என்ன ஆகாது, இந்த புலன்கள்லாம் எங்கெங்கயோ போகுதுல, அந்த விஷயம் எல்லாம் அப்படியே கண்ட்ரோல் ஆகும். அப்ப புலன்கள் கண்ட்ரோல் ஆகிறதுனால மனசும் ஒருநிலைப்படுகின்றது, புத்தியும் முழுவதுமாக பகவானை நினைக்குது. அப்போ தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தியானத்துல எப்படி இருக்கும், ஒரு காற்று இல்லாத இடத்துல ஒரு தீபத்தை எரிச்சு வச்சோம், விளக்கு பொருத்தி வச்சா அந்த விளக்கு எப்படி நின்னு நிதானமா எரியும் இல்லையா, அது போல நம்ம மனசு அதுலயே பகவான் இடத்துலயே நம்ம ஒருமுகமா இருக்கு. அப்ப அது வந்து தியான நிலை. கடைசியாக அவங்க என்ன பண்றாங்க, பகவானோட இணைந்து விடுகின்றார்கள் அப்படின்றத பார்க்க. சோ இதுதான் வந்து அஷ்டாங்க யோகம். 8 நிலைகள்
இந்த இந்த யோகங்களை எல்லாம் நம்மளுடைய இந்த சத்தியோகத்துல இருந்தவங்களுக்கு நிறைய ஆயுட்காலம் இருந்ததுனால அவங்க பல வருடங்களாக இந்த மாதிரி தியான இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ மனதை வென்றவனுக்கு நம்ம பாக்குறோம் யோகத்தில் மனதோட பங்கு என்ன. நம்ம இந்த அஷ்டாங்க யோகம் பண்றோமே, அதுல மனசோட பங்கு என்ன? மனசுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ கட்டுப்படுத்தப்பட்ட மனம் நம்முடைய நண்பன். அது பரமாத்மாவோட கட்டளையை மட்டுமே அது பின்பற்றும். அதோடைய அறிவு பாத்தீங்கன்னா இந்த புலன் நுகர்ச்சி விஷயத்துல பற்றில்லாம இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாக்குறோம் இல்லையா, 4:30 to 6 o'clock பிரம்ம முகூர்த்தம். பக்கத்துல கோவில் பக்கத்துல இருந்தீங்கன்னா நீங்க போய் தினமும் மங்களார்த்தி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைன்ல பார்க்கலாம். சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு 12 வருடங்கள் தொடர்ந்து அந்த மங்களார்த்தி பார்த்து பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு பண்ணும்போது 12 வருடங்கள் தொடர்ந்து நம்ம செய்யும் போது வைகுண்டம் கிடைக்கின்றது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. நம்ம பாக்குறோம் இல்லையா, யார் வேணா சொல்றதை நம்பலாமா அப்படின்னா இல்ல. என்ன நமக்கு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்ம நம்புறோம் இல்லையா, ஒரு நம்பிக்கை. சோ இந்த புலனுகர்ச்சியில பற்றில்லாம இருக்கிறதுக்கு இந்த மனசு காரணமாக இருக்கு. அப்ப அது நல்ல விஷயம். காலையில எழுந்திரிச்சு நம்ம பண்ணணும் போது தூங்கும் போது அப்ப என்ன ஆகுது, மனசு சொல்லும் இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு 1/2 மணி நேரம் தூங்கிக்கலாம். அப்ப மனசு சொல்றத நம்ம கேட்க ஆரம்பிச்சோம், நம்ம தூங்கிட்டே இருக்க வேண்டியதா, தமகுணத்துல போயிடும். நோ நோ நோ, நான் காலையில எந்திரிச்சு பக்தி பண்ணணும், எனக்கு என்னுடைய ஆச்சாரியார் சொல்லியிருக்காங்க, என்னுடைய பக்தர்கள் சங்கத்துல எல்லாரும் 3 மணில இருந்து வெயிட் பண்றாங்க. அப்ப சில சமயம் பக்தர்கள் மாத்தி மாத்தி போன் பண்ணிக்குவாங்க, நீங்க வாங்க சாண்டிங் இருக்கு அந்த மாதிரி எல்லாம். அதனாலதான் பக்தர்கள் சம்பந்தம் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்க்கணும். சோ ஏன்னா மனதை வெல்வதற்கு அது உதவி புரியும். சோ மனதை நம்ம அடக்கி விட்டோம் என்றால் அது நமக்கு நண்பன். அப்போ நம்ம பரமாத்மாவுடைய அந்த சேவையில ஈடுபட முடியும். சோ அதனோட பலன் என்ன அப்படின்னா நம்ம ஆன்மீகத்துல முன்னேறுகின்றோம். மனசு நம்மள அடக்கிடுத்து அப்படின்னா, நம்ம அதுக்கு கட்டுப்பட்டு விட்டோம் என்றால் நாம அதுக்கு அவ்வளவுதான், நம்மளோட கதி அதோ கதி. சோ அதுதான் நமக்கு எதிரி. சோ அதனால நமக்கு காமம், கோபம், மயக்கம் வரும். சோ இவைகளின் கட்டளையை பின்பற்றும் புலனுகர்ச்சியில பற்றுதல் அதிகமாக இருக்கும், பந்தம் அதிகப்படும். அதனால மீண்டும் வீழ்ச்சி அடைகின்றோம். சோ நம்மள யாரு எஜமானன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மாதான் எஜமானன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, புலன்களின் தலம் புலன்களை விட உயர்ந்தது, மனஸ்தலம் மனதை விட உயர்ந்தது, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு பார்த்தோம். சோ மனசு பெருசா ஆத்மா பெருசான்னு பார்த்தா ஆத்மா பெரியது. சோ அது என்ன பண்ணணும், மனசை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இல்ல அப்படின்னாக்கா நாம கஷ்டப்பட வேண்டியது. சோ ஆன்மீகத்தில் மூத்தவர்களுடைய ஆணையை பின்பற்றுவதன் மூலமாக மனதை கட்டுப்படுத்த முடியும். சோ அவங்க அதுக்காக தான் நமக்கு இந்த சாதன பக்தி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம என்னென்ன அந்த 9 விதமான நிலைகளை பார்த்தோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் நிலை ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி. லாஸ்ட் டைம் நீலு மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இல்லையா. சோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமாக மனதை கட்டுப்படுத்த முடிகின்றது. சோ சமாதி நிலையில இருக்கவங்களுடைய அறிகுறிகள் என்னவாக இருக்கு அப்படின்றத கேக்குறாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க, மான அவமானத்தை பெருசா எடுக்க மாட்டாங்க, குளிர் வெப்பம்லாம் அவங்களை ஒண்ணும் பண்ணாது. நம்ம முதல்ல அந்த போட்டோ பார்த்தோம் இல்லையா, அவ்வளவு பனி பிரதேசம், உடம்புல எதுவுமே ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கு. இன்னும் ஒரு சிலது பாத்தீங்கன்னா தலை வரைக்கும் அந்த பனி இதுக்குள்ள போயிட்டு இருக்கும், மத்த உடம்பெல்லாம் வெளியில இருக்கும். சோ அந்த இன்பம் துன்பம் அதெல்லாம் அவங்களை பெரிதா பாதிக்காது. எப்ப நம்ம அந்த பக்குவ நிலையில வந்துட்டோமோ அப்ப கலங்கங்களால நம்ம ஒருபோதும் குழம்புவதே இல்லை. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகின்றான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கல்லோ தங்கமோ எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த உயர்வு தாழ்வுன்றது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம், ஒருவன் ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் ஞானம் என்பது அறிவு, இந்த விஞ்ஞானம் என்பது பக்குவமான அறிவு, அனுபவ ஞானம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அப்படி திருப்தி அடையும் போது பௌதிக ஆசைகள் இல்லாமல் அனைத்தையும் சமமாக காண்கின்றார்கள் அப்படின்றத நம்ம அங்க பார்க்கலாம். ஒரு தடவை ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு உயர்ந்த பக்தர்கிட்ட கேக்குறாரு, எனக்கு ஆஹ் விலை உயர்ந்த ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சரி இந்த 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 அட்ரஸ் போய் இவங்க கிட்ட கேளுங்கன்னு அனுப்பி வைக்கிறார். அவர் போய் அந்த பக்தர்கிட்ட போய் கேட்கிறார், எனக்கு நம்ம நினைச்சதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிந்தாமணி கல் வேணும் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே தரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அங்க ஒரு குப்பை பாக்ஸ் இருக்கு, அதுல அதை ஓபன் பண்ணணும்னா அதுல பாக்குறாரு. அதை பார்த்த உடனே அதுல இருந்து எடுத்துக்கோன்னு சொல்றாரு. அப்ப அவரு சொல்லிட்டு அவரோட வேலையை பாக்குறாரு. அப்ப நினைச்சுக்குவாரு இவரு, நமக்கு இது இவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயம், ஆனா அவர் என்ன பண்றாரு, அதை ஒரு பொருட்படுத்தவே இல்லை. அப்ப இதை விட உயர்ந்ததா அவர்கிட்ட வேற ஏதோ இருக்குமோ அப்படின்ட்டு, உங்ககிட்ட இதை விட உயர்ந்ததா இருக்கும்போது அவர் சொல்றாரு, ஆமா நீ வா, நான் உனக்கு வந்து இதை விட உயர்ந்ததை காட்டுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த உயர்ந்த அவங்கள வந்து திருப்பி பக்தி மார்க்கத்துல கொண்டு வர அந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது அவங்களுடைய மனம் ரொம்ப லெதுவாகிடுது. அவங்க என்ன பண்றாங்க, பக்தி மார்க்கத்துல முன்னேறாங்க. சோ உயர்ந்த பக்தர்கள் இந்த கற்கள் தங்கம் அதெல்லாம் வந்து சமமா தான் பாக்குறாங்க. அவங்க கிட்ட வந்து உயர்வு தாழ்வுன்றது இல்லை. நம்ம இது வரைக்கும் ஞான யோகம் பார்த்தோம். அதாவது வெறும் ஞானத்தை மட்டுமே விருத்தி செய்து கொண்டு அது நடைமுறைக்கு உதவாத போது அந்த ஞானத்தை பெற்றும் என்ன பலன் இல்லையா? சோ நம்ம அந்த ஞானத்தை பெறுவதன் மூலம் என்ன அதோட அதோட பயன் என்ன அப்படின்னா, நம்மள அது வந்து செதுக்கணும், நம்மள வந்து அது உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணும். அப்பதான் அதுக்கு பேரு ஞானம். அதுதான் நம்மள பகவானோட கனெக்ட் பண்ணிச்சுன்னா அதுக்கு பேரு ஞான யோகம். இந்த ஏற்றறிவெல்லாம் வந்து நமக்கு தேவையே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா? சோ அனைவரிடமும் சமமான மனதுடன் நடத்துபவன் அனைவரையும் நலன் விரும்பியாக இருப்பான். எப்படி அவங்க குணங்கள் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். பாசத்தோட நன்மை செய்யக்கூடியவங்களாக இருப்பான். எல்லாரிடத்தும் நடுநிலையானவர்களாக இருப்பாங்க. பொறாமை இல்லாதவங்களாக இருப்பாங்க. நண்பர்கள் எதிரிகள் எல்லாரையும் ஒரே மாதிரி பாவிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்றது நம்ம இங்க பார்க்க. சோ இந்த யோகியானவர்களுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவும் உடல் மனம் ஆத்மா அத வந்து பகவான தொடர்பிலேயே ஈடுபடுத்துறாங்க. அவங்க வந்து தனிமையான இடத்தில் வசிக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. தனிமையாக இருக்கதான் அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. மனதை வந்து முழு கட்டுப்பாடோட கொண்டு வந்தவங்களாக இருக்கும். இந்த மனதை கட்டுப்படுத்தி காடுகள்ல எல்லாம் வந்து தவம் பண்றவங்களை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த உரிமை உணர்வுகள்ல இருந்து நான் தான் பண்றேன் அப்படின்ற அந்த உரிமை உணர்வுகள் எல்லாம் இருக்காது, அவங்க கிட்ட ஆசையெல்லாம் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த முன்னேற்றம் அடைந்த நிலையில் எப்படி யோகத்தை பயிற்சி செய்வது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் அமர்வது. எப்படி ஒரு தர்மப்புல்ல பரப்பி அதுக்கு மேல வந்து மான் தோல் வைத்து அது மேல ஒரு மென்மையான துணியை வந்து மறைத்து, அந்த இடம் உயரமாக இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்திரமாக ஃபேமா இருக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். அங்க தெய்வீகமான இடமாக இருந்ததுன்னா ரொம்ப உத்தமம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர்நிலைகளுக்கு பின்னாடி பாருங்க, தண்ணி இருக்கா, தடாகம் இருக்கு பாருங்க, ஒரு குளம் மாதிரி. சோ புண்ணிய நீர்நிலைகளுக்கு அருகில் அமர்ந்து அவங்க செய்யும் போது அந்த பாசிட்டிவ் வைப் அவங்களுக்கு கிடைக்குது. சோ தனிமையான தூய்மையான புனிதமான இடம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த புலன்கள் மனம் அதன் மூலமாக செயல்களை அவங்க கட்டுப்படுத்துறாங்க. அதுல கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னாக்கா இதய தூய்மை. 84 லட்சம் உயிர் வாழிகள் இருக்குன்னு பாக்குறோம். அப்போ ஒரு ஜீவாத்மா அத்தனை முறை பிறக்குது. மனுஷனா மட்டுமே 4 லட்சம் பிறக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இத்தனை பிறவிகள்ல எத்தனை கலங்கங்கள் செய்தோன்றது நமக்கு தெரியல. சோ இந்த அஷ்டாங்க யோகம் பண்ணும்போது அதுலயே அவங்க லைட் இருக்கிறதுனால அவங்களுடைய இதயம் தூய்மை அடைகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவங்க எப்படி வந்து அமருவாங்க, ஸ்திரமாக அமர்ந்து நாசி நுனியை அவங்க நோக்க வேண்டும், அதுல போக்கஸ்டா இருக்கணும். கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட நிலையான பயமில்லாத மனதோட அவங்க பிரம்மச்சரிய விரதம் அப்படின்னாலே என்னது, நாம செய்யக்கூடிய செயல் சொல்லக்கூடிய வாக்கு மனசு இது அனைத்தையும் வந்து தூய்மையாக இருக்கணும். தூய்மை அப்படின்னு வந்துட்டாலே என்னது, அகத்தூய்மை புறத்தூய்மை. அகத்தூய்மைனா உள்ள அந்த காம குரோத லோப மோகம் அதெல்லாம் இல்லாம இருக்கிறது தான் வந்து அகத்தூய்மை அப்படின்னு பாக்கணும். சோ எப்ப புலன்கள் கட்டுக்குள்ள வந்துருச்சோ மனமும் கட்டுக்குள் வந்துரும், ஆட்டோமேட்டிக்கா அது வந்து தூய்மை அடைக்கிறோம். அது கிட்டத்தட்ட பிரம்மச்சரிய விரதத்துக்கு. சோ செயலாலும் வாக்காலும் மனதாலும் நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தல. சோ இதெல்லாம் பண்ணியாச்சா, பண்ணி நம்ம என்ன பண்ணணும், தியானம். தியானத்துல என்ன பண்றோம், 4 கரங்களை கொண்ட அழகான பரமாத்மா மச்சித்தோ மத்பர பக்தியோட எண்ணில் ஆழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படிதான் வந்து அவங்க தியானம் பண்றாங்க. சோ பகவான் உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா மேல அவங்க தியானம் பண்றாங்க. அவர் எப்படி இருக்கார், 4 கரங்கள்ல இருக்கார். 2 கரங்கள்ல வந்து அசுரர்களை அழிக்கக்கூடிய தெய்வீகமான ஆயுதங்களை தாங்கியிருக்கார். 2 கரங்கள்ல பக்தர்களை வந்து காக்கக்கூடிய ஆயுதங்கள் என்னென்ன அது நம்ம என்னென்ன பாக்குறோம், சங்கு சக்கரம் கதா. சோ அந்த சக்கரமும் கதா, அந்த கதை இருக்கு இல்லையா, அது வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்கு. சங்கு தெய்வீகமான அந்த இனிமை தரக்கூடிய நாதங்களை எழுப்புவதற்கு. அதுக்கப்புறம்
பத்ம, அதாவது தாமரை மலர வச்சிருக்காரு, பக்தர்களை காப்பதற்காக அறிகுறி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ விகதபி அப்படின்னா கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இல்லாதவன். கிருஷ்ண உணர்வுல முழுமையா இல்லைன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பயம்ன்றது இருக்கும். சோ நம்ம கிருஷ்ண உணர்வுல முழுமையாக இருந்தோம்னா நம்ம யாரை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பகவான் தான் எல்லார்கிட்டயும் வந்து சிரோதகுஷாக விஷ்ணுவா இருக்காரு. அப்ப அதுல நமக்கு பயம்ன்றது இருக்காது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த யோகத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா இந்த ஜட உலகத்துல இருந்து நாம விடுபடணும். அதனாலதான் ஒரு தனிமையான இடத்துக்கு போய் கலங்கங்களே இல்லாம மனதை வந்து ஒருமுகப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஆன்மீக வானில் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அடைவதற்கு கிருஷ்ணரை பற்றி பக்குவமாக புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த யோகம் உறுதியாக இருக்கும். இந்த அஷ்டாங்க யோகம் பண்றவங்க, யோகிகள், ஞானிகளுக்கு வந்து இது சிறந்ததாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ யோகத்தின் நோக்கம் எது இல்லை அப்படின்னாக்கா ஆரோக்கியம், ஜடவசதி, உடற்பயிற்சி, சூன்யத்தில் நுழைவது, சித்திகள் காட்டுவது, அதெல்லாம் யோகத்தோட நோக்கம் அல்ல. யோகத்தோட நோக்கம் என்ன? நான் பகவானுக்கு எப்படி பக்தி தொண்டு செய்வது, அதுதான் வந்து உண்மையான யோகம். ஆனா இந்த அஷ்டாங்க யோகம் மூலமாக நம்ம என்ன பண்ண நினைக்கிறோம்? பகவானோட இரண்டரை கலக்க நினைக்கின்றோம். அது தவறு. சமாதி நோ, அவரை மாதிரியே எனக்கும் அந்த தெய்வீக ரூபம் கிடைக்கும், தவறு. சோ நம்ம வேற, பகவான் வேற. பகவான் உயர்ந்த நிலையில இருக்காரு, அவரிடத்துல இருந்து வந்த ஒரு அணு ஆத்மா தான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ கர்ம யோகம்னா என்ன? கர்மா அப்படின்னா செயல். சோ பலன்கள் மற்றும் கடமைகளில் பற்று கொண்டவர்களாக இருக்காங்க அந்த கர்ம யோகத்துல இருக்கவங்க. சோ நான் இந்த யஜ்ஞம் பண்ணா எனக்கு இந்த பலன் கிடைக்கும் எதிர்பார்த்து அந்த யஜ்ஞத்தை செய்யறாங்க. சொர்க்கலோகம் போகணும்னா இத்தனை யஜ்ஞம் பண்ணா எனக்கு பலன் கிடைக்கும்னு எதிர்பார்த்து அதை செய்யறாங்க. அது கர்ம யோகம். ஞான யோகம் என்ன? நம்ம தியானம் செய்து பகவானை போய் அடையணும். அதாவது அவருடைய அந்த ஒளி ரூபம் இருக்கு இல்லையா, அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியம் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க தேடுறாங்க, பகவானை தேடுறாங்க. சோ அது ஞான யோகம். அது வந்து நம்மள என்ன பண்ண வைக்கும்? நமக்கு இந்த துன்பத்துல இருந்து தப்பிக்க உதவும். அஷ்டாங்க யோகம் என்ன அப்படின்னா இந்த 8 விதமான நிலை பார்த்தோம். இவங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த சித்திகளை அடைவது. தண்ணிக்கு மேல நடக்கிறது, காத்துல பறக்கிறது, இந்த மாதிரியான இந்த சித்திகளை அடைறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட உயர்ந்தது என்னது? கிருஷ்ண பக்தி. கிருஷ்ண பக்த நிஷ்காம அதேவ சாந்த. பகவானின் பக்தர்களுக்கு எந்த விதமான பௌதிக ஆசைகளுமே கிடையாது. நான் எப்படி என்னுடைய பகவானை திருப்தியா வச்சுக்கிறது அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய இது. சோ நமக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, யம நியமன் பார்த்தோம். யமன்னா செய்யக்கூடாத செயல்களை விடுப்பது. என்னன்னது? அதிகமா சாப்பிடக்கூடாது, அதிகமாக கேளிக்கை இருக்கக்கூடாது, அதிகமாக உறங்கக்கூடாது. சோ இந்த உண்ணுதல், உறங்குதல், கேளிக்கை அதெல்லாம் ஒருமுகப்படுத்தி நெறிமுறைப்படுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஈவன் உழைக்கிறது கூட 8 மணி நேரம்னா அந்த 8 மணி நேரம் மட்டும்தான் உழைக்கணும். அதை விட அதிகமாக உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது திருப்பி நம்மள ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்குபேஷனல் ஸ்ட்ரெஸ் ஆக்கி அதன் மூலமாக நோய்கள் வருதுன்றதை நம்ம பார்க்கணும். சோ யோக பயிற்சியை இந்த மாதிரி யாரெல்லாம் முறைப்படுத்தி இருக்காங்களோ அவங்க எல்லா துன்பங்களையும் வெகு விரைவில் இந்த பிறப்பிலேயே வந்து நீக்கிவிட முடியும். எப்படி, என்ன பண்ணணும்? அந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை என்ன? எப்படி சாப்பிடணும்? அளவாக உண்ணணும். நம்ம பாக்குறோம் இல்லையா, அரை வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு காலியா இருக்கணும். அப்பதான் அங்க டைஜஷன் இருக்கும் இல்லையா. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள்லாம் இந்த சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு 12 மணில இருந்து 14 மணி நேரம் வந்து டைம் தேவைப்படும் அந்த உடம்பு வந்து ரிவைவ் ஆகுறதுக்கு இல்லையா. நம்ம இஸ்கான் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நாங்க ஒரு இதுக்கு போயிருந்தோம், டெம்பிள். அந்த என்ன சொல்லுவாங்க, அவங்களே வந்து இந்த ஆர்கானிக் இதெல்லாம் வச்சு நடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாபி பக்கத்துல. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா 5:30 மணிக்கு மேல சாப்பிடுறது கிடையாது. சோ அவர் வந்து ஃபுல் இதுவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. நிறைய ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க. சோ அந்த 12 மணி நேரத்துல இருந்து 14 மணி நேரம் இந்த வயிற்றுக்கு இது வந்து ஃப்ரீயா விடுறாங்க. சோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சாத்வீகமான உணவாக இருக்கணும். ரொம்ப ஸ்பைசியா, கிரன்ச்சியா அந்த மாதிரி இல்லாம ஜூசியா, பழங்கள், ஊட்டச்சத்து நிறைந்ததாக இருக்க வேண்டும் அப்படின்றத பாக்குறோம். போதை வஸ்துக்களை நாம் அறவே ஒழிக்கிறோம். இதெல்லாம் வந்து எனக்கு புரியுது. டைம் ஆயிடுச்சு, 2 நிமிஷம். ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறையை உடலினால் அடையக்கூடிய துன்பங்களை
அடைய விடாமல் தடுக்கும். சோ நம்ம பிரசாதம் செய்ததை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ பக்குவமான யோகத்தோட அளவுகோல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிதான். தியானத்துல பக்குவமா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனம் புலன்கள் எல்லாம் கட்டுக்குள் இருக்கும். மனசு ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கும். பரமபுருஷ பகவான் மேல ரொம்ப ஸ்திரமாக இருப்பாங்க. சோ அவங்க அந்த சமாதியில இருக்கும்போது எப்படி இருக்காங்க, ஜட ரீதியான சம்பந்தம் எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்க சம்பந்தம் இருந்தா தானே துன்பம் வரும். பெருந்துன்பங்களுக்கு இடையேயும் அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போதும் நிலைக்குலையாம இருப்பாங்க. ஏன்னா இந்த உடல் தான் அழிகின்றது, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அழிவதில்லை, அதுக்கு அழிவே கிடையாது. அதனால முழுமையான திருப்தி அப்படின்ற என்ன கிடைச்சாலும் அதுல திருப்தியாக இருக்காங்க. முழுவதுமாக பகவானிடத்தில் ஈடுபட்டு நிலைத்து இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுடைய புலன்கள் திவ்யமாக இருக்கிறதுனால எல்லையற்ற இன்பத்தை அடைகின்றார்கள். சோ யாரெல்லாம் சமாதி நிலையை அடைய முடியும் அப்படின்னா யாரெல்லாம் பொறுமையாக இருக்காங்களோ, நம்பிக்கையோட இருக்காங்களோ, பகவானே மூலம் திருமுதல் கடவுள், அவருக்கு பக்தி தொண்டு செய்வதே என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு இருக்கவங்க, வைராகியமா இருக்கவங்க, பாதையில இருந்து எந்த இதுலயும் பிறழாம இருக்கவங்க. சீதாமாவை ராவணன் கடத்தி கொண்டு போகும்போது ஜடாயு, அவர் வயசாயிடுச்சு, ரொம்ப வயசானவர் இருந்தாலும் அதுல தன்னுடைய உயிரையே கொடுக்கிறார் ஜடாயு. அவருக்காக பகவான் எல்லா அந்த காரியங்கள்லாம் அவர் பண்றாரு அப்படின்னு பாக்குறாரு. சோ பகவானே ஜடாயுக்காக அந்த காரியங்கள் பண்ணும்போது அவர் ரொம்ப முக்தி பெற்ற ஆத்மாவாக ஆயிடுறான்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த சமாதி நிலையை அடைந்தவர்கள் புலன்களை மனதால் அடக்க வேண்டும், பௌதிக ஆசைகள் முழுமையாக விடுபட்டு இருக்கணும், அந்த யோக பாதையில பிறழாமல் இருக்கணும். சோ நம்பிக்கையுடன் கூடிய பக்தி, நிலைநிறுத்தப்பட்ட மனம், வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். அதில் அவங்க படிப்படியாக முன்னேற முடியும். இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனன் கேட்கிறார், நிశ్చலத்தி, இது என்னவோ சாத்தியம்னு எனக்கு தோணல கிருஷ்ணா. மனசு சஞ்சலப்படக்கூடியது, அங்க இங்கயும் அலைப்பாயக்கூடியது, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பகவான் சொல்றார். பகவான் என்ன சொல்றார், மனதை உண்மை, நான் ஒத்துக்கிறேன், மனதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். ஆனா மனது சஞ்சலம் அடையக்கூடியது, அலைப்பாயக்கூடியது. ஆனா அதை நம்ம கட்டுப்படுத்த முடியும். எப்படி? நம்ம செயல்களை பக்தி தொண்டுல ஈடுபடுத்தும் போது, மனதை மீண்டும் மீண்டும் பயிற்சியில கொண்டு வரும்போது நமக்கு இது சாத்தியம் அப்படிங்கிறார். ஓகே. சோ பரமாத்மாவை உணர்தல், பிரம்ம சம்ஸ்பர்ஷ நிலை, எல்லா கலங்கங்களிலிருந்து விடுதலை பண்றது, மிக உன்னதமான ஆனந்த நிலை. எல்லா கலங்கங்களிலிருந்தும் விடுதலை ஆஹ் பற்றற்று இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ எல்லாத்தை விட உயர்ந்த நிலை எது? பரமாத்மாவை உணர்தல், அதாவது பிரம்ம சம்ஸ்பர்ஷம். அது எப்படி கிடைக்கப்படும்? பக்தி தொண்டுல கிடைக்க முடியும். அஷ்டாங்க யோகத்துல இருக்கிறவங்களும் பகவான் அடையறாங்க. ஆனா அதை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னா பக்தி தொண்டு. ஐ திங்க் முந்தானத்து கிளாஸ்ல நம்ம சரவணன் பிரபு கேட்டிருந்தார், பகவானிடம் தனது தனிப்பட்ட உறவை ஏற்படுத்திக் கொள்வதால் ஒரு யோகி அருவவாதியிலிருந்து பக்தராக மாற முடியும். நம்ம பாக்குறோம், சனத்குமாரர்கள் இந்த அருவவாதிகளாக இருந்தாங்க. சுகதேவ கோஸ்வாமியும் அந்த பிரம்மன் நிலையில இருந்தார். இதெல்லாம் ஜட கலங்கங்கள். 16 வயதாக அம்மாவோட வயிற்றுல இருந்து வெளியில வரவே இல்லை சுகபிரம்மம். கிருஷ்ணர் சொல்ற, வியாசதேவர் கிருஷ்ணர் இடத்துல பிரார்த்தனை பண்றார் துவாரகால. கிருஷ்ணர் சுகதேவ கோஸ்வாமிக்கு ப்ராமிஸ் பண்றார், நான் சொல்றேன் உனக்கு இந்த பௌதீக கலங்கங்கள் மாயை உன்னை ஆட்கொள்ளாது, நீ வெளியில வான்னு சொன்ன உடனே சுகதேவ கோஸ்வாமி 16 வயது இளைஞனாக வரார். வந்த உடனே என்ன பண்றார், இங்க இருந்தானா அம்மா அப்பா இந்த பந்தத்துல மாட்டிக்குவேன், நான் ஒரு பிரம்மன் நிலையில இருக்கேன், நான் ஒரு ஆத்மா, நீ ஒரு ஆத்மா, அந்த ஒரு புரிதலோட என்ன பண்றாரு, வேகமா வியாசதேவரோட குடில விட்டு காட்டுக்குள்ள போயிடுறாரு. சோ அவங்க கடைசியில அவங்க பக்தரா மாறுறாங்க. எப்படி பக்தரா மாறுறாங்க? வியாசதேவர் ஒரு வேடுவன் கிட்ட சொல்லி அனுப்புறாரு, நீங்க அந்த மாதிரி காட்டுக்குள்ள போயிட்டாரு, மகனே மகனே. அந்த ஒரு பெரிய கதை. சோ நாளைக்கு நம்ம சொல்லுவோம் அந்த கதையை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவங்க யோசிச்சுட்டே இருங்க, நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சோ பக்குவமான யோகியோட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லா உயிர்களிலும் அவங்க பகவானை பாக்குறாங்க, தன்னுணர்வை பெற்றவர்களாக இருக்காங்க. பரமாத்மாவையே எல்லா உயிர்களிலும் காண்கின்றார்கள். பரமாத்மாவில் எல்லா உயிர்களையும் காக்குறாங்க. எல்லா உயிர்களுக்கு உள்ளார பகவான் இருக்கார். பகவானே எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். சோ பரமபுருஷ பகவானை எல்லா இடங்களிலுமே அவங்க நோக்குகின்றார்கள். எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பாக்குறாங்களோ அது போல. சோ இப்படிதான் அந்த உயர்ந்த பக்தர்களோட நிலை இருக்கும். என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. இந்த அஷ்டாங்க யோகத்தெல்லாம் சொல்லிட்டு பக்தர்களை கொண்டு பகவான் இங்க இணைக்கிறார். சோ பகவானே ஒருபோதும்
நாம் இழப்பதில்லை அந்த பக்தி மார்க்கத்துல இருக்கவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ கிருஷ்ணரின்றி எதுவுமே இருக்க முடியாது. கிருஷ்ணரே அனைத்தின் மூலம். அப்படி நாம வந்து பக்தி தொண்டு பண்ணும்போது பகவானை நாம இழப்பதே கிடையாது. சோ பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய உயர்ந்த யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளும் எப்போதும் என்னில் நிலை நிற்கின்றான். சோ பரமாத்மாவோட மூலம் எது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவரே எல்லாருடைய இதயத்துக்குள்ளேயும் வசிக்கின்றார் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்படி உணர்ந்த பின் அவன் பரமபுருஷ பகவானை வணங்கவும் சேவை செய்யவும் தொடங்குகின்றான். சோ யோகி எல்லாருக்கும் வந்து உதவி செய்ய முயற்சி செய்கின்றார். மற்றவர்களின் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தனது போல் பார்க்கின்றார். அனைவருக்கும் மகிழ்ச்சியை விரும்புகின்றார், துக்கத்தை அல்ல. ஜடபரதருடைய கதையை வந்து நம்ம இதுக்கு ஒரு உதாரணமாக வைத்துக் கொள்ளலாம். சோ இந்த அஷ்டாங்க யோகம் வந்து ரொம்ப கடினமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மனசு சஞ்சலமானது, கொந்தளிக்க கூடியது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம இங்க இருந்துட்டு இப்ப வந்து கோலோக விருந்தாவனம் இப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம மனசு கோலோக விருந்தாவனம் வரைக்கும் போயிட்டு வந்துரும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. அதை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா? ஒரே டைம்ல 100 விஷயங்கள் நம்மளோட மண்டையில போயிட்டு இருக்கும். சாண்டிங் நம்ம உட்கார்ந்துருப்போம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா என்ன நடந்தது, வேற என்ன, நாளைக்கு என்ன பண்ணணும், இது எத்தனை விஷயங்களும் வரும். ஆனா அதை விட்டு திருப்பி அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி திருப்பி நீங்க வந்து சாண்டிங்ல பண்ணிட்டே இருக்கும்போது அது இதாகும். சோ மனது வந்து ரொம்ப சஞ்சலமான ஒன்று அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரொம்ப அதிகமாயிடுச்சு டைம். இதோட முடிச்சுக்கலாம். வாஞ்சகல்பதற்கு கிருபா சிந்தத்தை வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्री प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे हरि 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 बोल, हरि बोल, हरे कृष्ण. அது 1 மந்த்துக்குள்ள 700 ஸ்லோகம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 35 ஸ்லோகம் எழுதா?